எங்க வீட்ல எல்லாருக்குமே சளி, இருமல்னு சொல்லிட்டு நம்ம போன வீடியோலயே சொல்லியிருந்தோம். இது 10 நாளைக்கு மேலேயா வந்து இருமல் இருந்துகிட்டே இருக்கு. குறையவே இல்ல. என்னோட வாய்ஸ் கூட பாருங்க டோட்டலாவே சேஞ்ச் ஆயிடுச்சு. அதுக்கான ரெமிடியா தான் இப்ப நம்ம வீடியோல பார்த்துட்டுருக்க இந்த ஒரு பொருள இன்னைக்கு நம்ம சமையல்ல சேர்த்துக்கிட்டோம். இதுதான் சுண்ட வத்தல். நமக்கு கொள்ளு ரசம், மிளகு ரசம் எவ்ளோ வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருக்குமோ இந்த சளி, இருமலுக்கு, அத விட பெனிஃபிட்டா நமக்கு வந்து இந்த சுண்டைக்காய் இருக்கும். ஆனா சுண்டைக்காய அப்படியே குழம்பாவே வச்சு குடுத்தா நம்ம பிள்ளைங்க சாப்பிடாதுங்க. அதனால தான் சுண்ட வத்தலா பண்ணிட்டு, இத எண்ணெயில போட்டு பொரிச்சு, உப்பு, மிளகுத்தூள் மட்டும் சேர்த்துட்டு, அவங்களுக்கு நான் குடுக்கும்போது, அத ஸ்நாக்ஸ் மாரி அவங்க சாப்பிட்டுக்கிறாங்க. இந்த கோல்ட் கிளைமேட்டுக்கு சின்னவங்க, பெரியவங்க எல்லாருக்குமே கோல்டு காஃப் வருது. கண்டிப்பா இத நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லா இருக்கும். யூஸ் பண்ணிட்டு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க.